வணக்கம். இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, மீன் பிடிக்கிறாங்க. ஹாஸ்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்குன்ட்டு. இங்கே மீன் பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு காமிக்கிறேன், பேக் கேமரா ஆன் பண்ணி காமி. அங்கே பாருங்க மீன் பிடிச்சிட்டாரு. அங்கே தெரியுது பாருங்க மீன். பக்கத்தில் போய் எடுக்கலாமான்னு தெரியல. இது வேறு இறக்கம் இப்படி இறங்குது. அவங்களுக்கு காமிக்கிறாருங்க அவர்கிட்ட பக்கத்தில் போயிட்டு. அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறேன். ஃபுட்டு வைக்கிறாங்க, என்ன வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபுட்டு குட்டியும் இருக்குங்க, தோண்டிட்டு புழு தாங்க வைக்கிறாங்க. அதில் இருக்கு பாருங்க. ஊர் மாதிரியாக தான் இந்த ஊரில் தனியாக விற்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த புழுவெல்லாம். வைக்கிறாரு நம்ம ஊர் மாதிரி தாங்க எல்லாம். ஆனால் அது தூண்டில் பாருங்கள் எவ்வளோ பெருசு. தான் ஓட்ட வச்சிருக்காங்க, ஈரோடு இருக்கணும் அப்படின்னு. இந்த மீன் உங்களுக்கு தெரியுதா? பாருங்க என்ன மீனே தெரியல. மீன் மாட்டுறான்னு பார்ப்போம். பின்னாடி மாட்டிக்கிச்சு. என்ன மீனே தெரியல. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. போடுறாரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. எத்தனை அதில் ஃபுட்டு இருக்குது. மறுபடியும் போடுறாரு. சரி ஹாஸ்டலில் சும்மா தான் இருந்தோமா, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு. அது பாருங்க இந்த சைடு அவங்க எக்யூப்மெண்ட்டே எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். சும்மா ஜஸ்ட்டு இந்த குட்டி மீன் பிடிக்க எவ்வளோ பெரிய துண்டுன்னு பார்த்தீங்களா. அவர்கிட்ட வந்து கேட்டேன் வீடியோ எடுக்கட்டா அப்படின்ட்டு. ஓகே அதுக்கு என்ன எடுத்துக்கோ அப்படின்னாரு. நல்லவராக இருக்கார். ஏதோ செத்து கிடக்கு. என்ன மீன் தெரியலீங்க, பார்க்க இவ்வளோ பெருசு இருக்கு. இந்த சைடு ஒரு இது மாதிரி அடைச்சி வச்சிருக்காங்க, டேம் மாதிரி இருக்கு. அங்கேருந்து தண்ணி வருது, அது மேலே எடுக்கிறது. மறுபடியும் பார்க்குறாரு. இங்கே ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருப்பாங்க இந்த சைடு உட்காந்து. இங்கே அப்புறம் ஹாஸ்டல் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துலையும் அங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. அங்கே படிக்கட்டு இருக்குது பாருங்கள், அதில் இறங்கி வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு மீன் மாட்டணும் நான் காமியது மீன் பிடிக்கிட்டு. அதை டப்பா ஒன்று வச்சுருக்காரு பாருங்க, அந்த செரி ட்ராப்ஸுன்னு. அதில் தான் இது வச்சுருக்காங்க, அந்த ஃபுட்டு வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல, நம்ம ஒரு மாதிரியாக மாவு வச்சு எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இருக்கிறாரு சாரி மாட்டில் தண்ணி கலங்களாக இருக்குது பார்த்தீங்களா. இதுலேயே மீன் மாட்டாது, அதுக்கு தெரியாது ஃபுட்டு இருக்கா என்னன்ட்டு. இவர் அங்கே நடந்து வந்துட்டு இருந்தாரா ஹாஸ்டலுக்கு முன்னாடி. சரி போகலாம் அப்படின்ட்டு தான் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு மீன் மாட்டிச்சுன்னா பரவாயில்ல. இங்கே பாருங்க ஃபுல்லாக நல்லா க்ரீனாக ஆரம்பிச்சிச்சுங்க. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் இப்போ குளிர் செம்மையாக குளிருது. பாட்டில் தான் கிடக்குது ஃபுல்லாக. இதுவே உயிரோட தான் இருக்குது. இப்போ தான் பிடிச்சிருப்பாங்க போல். எப்படிங்க இந்த குளிரில் உயிர் வாழுதுன்னு தெரியல. ஒரு டைம் மீன் பிடிக்கிட்டோம்.
பார்த்துட்டு கிளம்பிடலாம். குளிர வேறு செய்யுது. இருக்கிறது தெரியுதுங்க, நல்லா வந்து ஆடுறது பாருங்க, தெரியுமான்னு தெரியுது. அது அப்படியே லைட்டாக ஆடுது, டக்குன்னு தூக்கிடுறாங்க. ஒரே ஒரு மீன் பிடிச்சோன்னே கிளம்பிடலாம். அப்படியே தான் மொதல் மீனுக்கு சொன்னேன். பட் பார்க்க நல்லா இருக்குது. அப்படியே ஜாலியாக இங்கே பாருங்கள், கிளைமேட்டை பாருங்கள். அப்படியே மோடம் போட்டுட்டு என்ன கையெல்லாம் கை இருக்கா என்னன்னே தெரியாது. நம்ம தாத்தா மீன் பிடிக்கிறாரு. நான் மட்டும் ஒன்று விட்டுருவேன்னா சரி, வேற லெவல் தாத்தா. பாருங்க, உங்களுக்கு கேமராவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, ரொம்ப தண்ணி அதிகம், நிறையா தண்ணி. அப்படியே வெள்ளம் போனால் எப்படி இருக்கும் அங்கே வருது பாருங்கள். மொத்தம் 4 டனலு. அதில் இந்த டனலில் பாருங்கள், கடைசி இந்த டனலில் நினைக்கிறேன். அது வருது பாருங்கள் தண்ணி. உங்களுக்கு தெரியாது, மொபைலில் எடுக்கிறங்காட்டி தெரில. சூப்பராக இருக்குங்க. ஆனால் கிளைமேட்டு கொஞ்சம் அப்படியே வெயில் அடிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து பிடிச்சிட்டு போயிடலாம். சாரி, வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம். சும்மா நான் மீன் பிடிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அதான் நம்ம ஹாஸ்டலு இங்கே வெளியே வந்துட்டு இருந்தார். சரி தாத்தா விட்டு ஆகாது அப்படின்ட்டு டகன்னு ட்ரெஸ் மாற்றிட்டு ஓடியாருக்குள்ளே ஒரு டப்பாவே மீன் பிடிச்சிட்டாரு. ஒரு காலைக்கு பார்த்தா காலையில் அங்கே உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க, இந்த இடத்துல உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பார் ஒருத்தர். பட் இங்கே நிறையா எப்படி சொல்கிறதுங்க, நம்ம ஊரில் எல்லாம் எப்படிங்க, யாரோ ஒருத்தருக்கு அந்த 10 பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், டெய்லியும் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். இன்றைக்கெல்லாம் கம்மியாக இருக்காங்க. பட் ஒரு கலைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துருப்பாங்க. இது பாருங்கள் ஸ்டெப்ஸ். இதெல்லாம் எது கட்டினது, இதெல்லாம் முதல்ல கட்டினதுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நடந்து போகலாங்க, இந்த ரோட்லேயே நடந்து. அந்த ஒரு பிரிட்ஜ் மாதிரி போகிறது பாருங்கள், கார் போகிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது வரைக்கும் போகலாம் நடந்து. இந்த சைடில் சொல்கிறேன். கீழே வந்து சும்மா ஒரு இது குளிக்கிறதுக்கெல்லாம் கட்டியிருப்பாங்களா பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதனால் சம்மரில் குளிப்பாங்களோ என்னமோ தெரியல. அப்படியே ஹாஸ்டல் போவோம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி சும்மா தான் இருந்தோமா, இன்னைக்கு லீவ் வேறு. சரி தாத்தா மீன் பிடிக்க வந்தார், அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு. இங்கே தான் தலைக்கு என்ன வச்சு எனக்கு குளிக்கவே இல்லை, போயிட்டோம். இனிமேல் தான் குளிக்கணும். சரி விட்டு ஆகாது, போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு உங்களை காமிக்கலாம் என்னன்ட்டு தான். பார்த்தீங்களா, நார்மலாக இங்கே ஒருத்தங்கிட்ட சும்மா மீன் பிடிக்க வரவங்கிட்டே ஸ்டிக்கு அந்த ரோப்பு எல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. நாங்கள் எல்லாம் அப்படியே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பிடிக்கிறவங்க போல மீன். பாருங்கள் பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்ட்டு. சரிங்க, உன்னோட சீக்கிரம் பார்ப்போம். பாய் பாய் பாய். இது சும்மா விளாகலாம் கிடையாதுங்க, சும்மா நல்லா இருந்துச்சு. சரி உங்கள்கிட்ட காமிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். பாய் பாய், உன்னோட பார்ப்போம்.